வணக்கம். இன்றைய இயங்கும் இயற்கை என்ற தலைப்பின் கீழ் நாம் வாழும் உலகம் இயங்குவதற்கு ஏதுவாக அமைந்துள்ள சிறிய அங்கிகள் பற்றி பார்ப்போம். புழுக்களை பற்றி பார்க்கும்போது புழுக்கள் மண்ணுக்குள் செல்லும் காற்று மற்றும் நீர் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இங்கு குறிப்பிட்டது இதே போன்ற ஒரு புழு இனத்தை இங்கு காண்பிக்கப்படுகிறது. இதேபோன்று எமது உடலிலே வாழுகின்ற குடல் புழுக்களும் ஒரு விதத்தில் நமக்கு நன்மையை செய்கின்றன. சில புழுக்கள் தீங்குகளை ஏற்படுத்திய போதும் கூடுதலான வகை புழுக்கள் நமக்கு தெரியாத ஒரு விதத்தில் நம்மோடு தினமும் சம்பந்தப்படுகின்றன. இயங்கும் இயற்கையில் இந்த புழுக்களுக்கு முக்கியமான இடத்தை நாம் கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக இவ்வியற்கை இயங்குவதற்கு முக்கிய காரணியாக உள்ளது என்று நம்ம கருதப்பட்டது வண்ணாத்தி பூச்சி. இங்கு நம் வண்ணாத்தி பூச்சி தேன் குடிக்கும் காட்சி காண்பிக்கப்படுகிறது. சூழலை பொறுத்தவரையிலே வண்ணாத்தி பூச்சியின் செயற்பாடாக பூச்சி கட்டுப்பாட்டை மேற்கொள்கிறது. ஆனால் பிரிட்டன் மற்றும் அயர்லாந்து போன்ற நாடுகளில் இவ்வாறான இனங்கள் அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகின்றன. எனினும் அவ்வரசாங்கத்தால் இவைகள் இனங்காணப்பட்டு பாதுகாப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவைகளின் அழிவிற்கான காரணமாக வளிமண்டல மாசுபாடு, வெப்பநிலை மற்றும் வானிலை காலநிலை கணிக்க முடியாத மாற்றங்களே ஆகும். இவற்றின் அழிவு சில கிராமங்களுக்கு இருட்டாகின்றது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சூழல் பகுதியில் அதிகமாக தெரிகின்ற பறவை இனங்களில் ஒன்றான நமது பிரதேச அதிகளவு காணப்படுகின்ற காகம் ஆகும். பல விடயங்களில் நமக்கு உதவி புரிகின்றது. இப்பறவையை பற்றி சற்று பார்க்கும் போது காகங்களும் அறிவார்ந்த பறவைகள் என்று முன்னோர்கள் கூறுவர். மற்றும் இவை சொந்த உணவை வேட்டையாடும் திறன் கொண்டவை. அதேபோன்று அவை தம்மை தாமே சுத்தப்படுத்தக்கூடியவை. இவற்றை நாம் சாலை வழியை பெரிதும் காணக்கூடியதாக இருக்கும். இவை சூழலிற்கு பல நன்மைகளை மறைமுகமாக மேற்கொள்கின்றது. கடற்பகுதியில் மீன்பிடி காட்சி காண்பிக்கப்படுகிறது. இது கொக்கின் தனித்திறமையாகும். எனவே இங்கு இந்த உலகம் இயங்குவதற்கும் இவை முக்கியம் என்பதை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக உள்ளது. நாம் இதை பாதுகாக்காவிட்டாலும் பரவாயில்லை, இதை அழிக்காமல் இருந்தாலே போதும். இதுவே எதிர்கால சந்ததி நம்மிடம் எதிர்பார்ப்பதாகும். மொழி இல்லை, மதமில்லை, யாரும் ஊரே எல்கிறாய். மொழி இல்லை, மதமில்லை, யாரும் ஊரே எல்கிறாய். புல் பூண்டு அது கூட சொந்தம் என்று சொல்கிறாய்.